Welcome to Riya's Tuition. Hi kids, welcome back to my channel. நான் உங்கள் ரியா மிஸ். Hope you all well. நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சப்ஜெக்ட் இங்கிலீஷ் ஃபார் 5th ஸ்டாண்டர்ட் டேர்ம் 3யோட யூனிட் 2 தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் த கிராக்டு காஃபி கப்போட லெசன் பார்ட் பார்த்தோம் இல்லையா? இந்த கிளாஸில் இந்த லெசனுக்கான எவாலுவேஷன் பார்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். செக்ஷன் A, fill in the blanks, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். Teddy took his pillow as a sign of dash them. டெட்டி வந்து ஏன் பில்லோவை எடுத்துகிட்டு வாசலுக்கு போய் எப்போவுமே நிற்கும்? அவங்களோட வெல்கம் பண்ணுறதுக்கு தானே. ஸோ ஆப்ஷன் பி வெல்கமிங், அதான் ஆன்சர். செகண்ட் ஒன், கனி அண்ட் டெட்டி வேர் இன் த கார்டன் அட் டேஷ். கனியும் டெட்டியும் எத்தனை மணிக்கு வந்துட்டு கார்டனில் விளையாண்டுட்டு இருந்தாங்க? மதியம் 12 மணிக்கு இல்லையா? ஸோ ஆப்ஷன் சி 12 PM. தேர்ட் ஒன், முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். முத்துனா யார்? ஒரு வீடு வீடாக போய் கார்பேஜ்லாம் கலெக்ட் பண்ணுறவர் தானே. ஸோ ஆப்ஷன் பி கார்பேஜ், அதான் ஆன்சர். ஃபோர்த் கொஸ்டின், அன்பு வாஸ் டேஷ் ஓல்டு பாய். அன்புக்கு எத்தனை வயசுன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க? அந்த அமெரிக்காவிலேருந்து வருவானே ஒரு பையன், ராணி ஆண்டியோட பையன் அவன். ஸோ அவனுக்கு 2 வயசு இல்லையா? ஸோ ஆப்ஷன் சி 2 இயர் தான் ஆன்சர். ஃபிஃப்த் ஒன், கனி டுக் டெட்டி அவுட் ஃபார் அ டேஷ். கனி வந்து டெட்டியை வந்து எங்கே கூட்டிகிட்டு போவான்? வாக்கிங் தானே கூட்டிகிட்டு போவா. ஸோ ஆப்ஷன் பி வாக். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்குறது செக்ஷன் பி, ஆன்சர் தி ஃபாலோயிங். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Why did கனி ரன் டு த கிச்சன்? ஏன் வந்து கனி வந்து கிச்சனுக்கு வேகமாக ஓடி போனா? கனி ran to the kitchen to find out why the dog was wagging his tail every time when செல்வி walked nearby. கனி ஏன் கிச்சனை பக்கம் எப்போ வேகமாக ஓடி போனான்னா, அவளோட டாக் இருக்கு இல்லையா டெட்டி, அது ஏன் வாலாட்டிகிட்டே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன் வாலாட்டும்? செல்வி அக்காவை பார்த்ததுமே அவள் தடவி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே அது வாலாட்டுச்சு. ஸோ அதான் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், வேர் டிட் கனி சி த ஓல்டு கிராக்டு கப். ஈர்ன கப் இருக்குது இல்லையா, அதை வந்து கனி எங்கே பார்த்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனி சா த ஓல்டு கிராக்டு கப் இன் த கிச்சன். அதை அவன் எங்கே பார்த்தா? கிச்சனில் பார்த்தா இல்லையா? எதுக்காக? செல்வி அக்கா வந்து காஃபி குடிக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க இல்லையா வேலையை முடிச்சுட்டு. ஸோ வந்து ஆன்சர் வந்து கிச்சனில் தான். ஓகேங்களா? தேர்ட் ஒன், ஹூ ஆர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். யார் வந்து கனியோட வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தாங்க? ராணி ஆண்டி அண்ட் ஹர் 2-year-old son அன்பு ஆர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். ராணி ஆண்டி அவங்களோட 2 வயசு பையன் அன்பு தான் அந்த வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்தாங்க. ஃபோர்த் கொஸ்டின், வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி. கனி இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டா? கனி ரியலைஸ்ட் த வேல்யூ ஆஃப் ஹியூமனிட்டி. அது மனுஷங்க எல்லாருமே ஈக்குவல் அப்படிங்கிறதையும் அவங்களோட மதிப்பையும் வந்து அவள் உணர்ந்தா. ஃபிஃப்த் கொஸ்டின், டூ யூ திங்க் யூ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி, ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். நீங்கள் வந்து எல்லாரையுமே சமமாக தான் நினைப்பீங்களா? ஜஸ்டிஃபை பண்ணுங்கள் உங்கள் ஆன்சர்னு சொல்கிறாங்க. எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. ஐ டோன்ட் மிஸ்ட்ரீட் மை ஜூனியர்ஸ் அண்ட் ஐ ஆல்வேஸ் ப்ளே வித் தம். நாங்கள் எல்லாருமே நான் சமமாக தான் நேசிப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சின்னவனாக இருந்தாலும் என்னோட ஜூனியராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட எப்போதுமே நான் தவறாக நடந்துக்கல மாட்டேன். அவங்க கூடயே நான் சேர்ந்து தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த லெசனோட எவாலுவேஷன் பாட்டை முடிக்கிறாங்க. ஓகே கிட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ அண்ட் ஹாவ் அ கிரேட் டே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.